ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் மழை பெஞ்சு கிளைமேட்டே சூப்பராக இருக்குது. பாருங்கள் செம்பருத்தி பூ நம்மளோட இன்னைக்கு பூத்த பூக்களை பாருங்கள். இங்கே பாருங்கள், மழை தண்ணியும் அப்படியே சங்குப்பூமா அழகாக இருக்குது. பாருங்கள் சூப்பராக இருக்குது. நம்ம பாரிஜாதம் முட்டு விட்ருக்கு பாருங்கள், அப்படியே இலையில தண்ணியோட மழை தண்ணியோட அழகாக இருக்குது பாருங்கள். நிறைய மொட்டு விட்ருக்கு. மருதாணி பூ. நம்மளோட சேனல் மதுரை பாண்டிச்செல்வி சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், பூத்து கீழேயே விழுந்திருக்கு பாருங்கள். மல்லிகை பூ மொட்டு வச்சுருக்கு.